வானமும் பூமியும் ஒளிந்து போம், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. லூக்கா 21:33. இந்த வசனத்துக்கு உண்டான உட்கருத்து இன்றைக்கி என்னன்னு பார்த்தோம்னா, நமக்கு கடவுள் எவ்வளவோ வாக்குத்தத்தங்கள் பண்ணியிருப்பாருங்க. ஆனால் நம்மளோட சூழ்நிலையை பார்க்கும்போது அவர் பண்ண வாக்குத்தத்தத்துக்கும் நம்மளோட சூழ்நிலைக்கும் சம்பந்தமே இல்லைன்னு தோணுங்க. நாமளும் எதிர்பார்த்து நம்பிக்கை இழந்து சோர்ந்து கூட போயிருப்போம். இனிமேல் இந்த காரியம் நடக்க போவதில்லை, வாய்ப்பே இல்லை அப்படின்னு. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கூட சொல்லுவாங்க, இல்லை இது உனக்கு நடக்காது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நம்பிக்கையை இழந்து போக கூட வைப்பாங்க. ஆனால் சகலத்தையும் உண்டாக்கின தேவன் சொல்கிறாரு, வானமும் பூமியும் ஒளிந்து போகும், நான் சொல்கிற வார்த்தை ஒருபோதும் ஒளிந்து போகாது அப்படின்னு சொல்கிறாருங்க. அவர் சொல்கிற வார்த்தை நிறைவேறதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனால் ஒரு நாள் அது பொய்யாகாது. அந்த நம்பிக்கையோடு நம்ம எப்பயுமே தேவனிடத்தில் நம்ம வேண்டிக் கொள்ளணுங்க. ஆமேன்.